எவ்ரிவன், வெல்கம் டு ஸ்ரீ மாதவ்ஸ் டைரி. இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கோல்டு காஃப்லாம் இருக்குது. ஸோ அதை எப்படி வீட்லேயே ஒரு சிம்பிள் இன்க்ரீடியண்ட் வச்சு நம்ம சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 3 இன்க்ரீடியண்ட் தான் எடுத்திருக்கேன். மிளகு, இஞ்சி, அப்புறம் சுத்தமான தேன், மருந்துக்காக யூஸ் பண்ணுற தேன். மிளகு வந்து பார்த்திங்கன்னா நான் தூள் யூஸ் பண்ணல, ஏன்னா அதில் நிறைய கலப்படம்லாம் இருக்கும். எப்போவுமே நம்ம மருந்து எதனா ரெடி பண்ணுறோம் அப்படின்னா முடிஞ்ச அளவு நம்ம அந்த ஸ்ட்ரெச்லேருந்து நம்மளே பேசிக்லேருந்து பண்ணணும். ஸோ அதுக்கு நான் வீட்டில் இருக்க மிளகு தான் எடுத்து இடிச்சிருக்கேன். அப்புறம் இஞ்சி எடுத்திருக்கேன். இஞ்சி வந்து நல்லா தோல் சீவிக்கோங்க. பீலர் வச்சு தோல் சீவாதீங்க, கத்தி வச்சு லைட்டாக மேலே இருக்க தோலை சீவி எடுங்க. ஏன்னா அந்த தோல் ஒட்டி இருக்க அடுத்த லேயரில் தான் மெடிசினல் பெனிஃபிட் நிறைய இருக்குது. அப்புறம் அந்த இஞ்சியும் குத்து விரலில் போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. நல்லா சாறு பிழிகிற அளவுக்கு இடித்து எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு அதை வந்து ஒரு க்ளீனான வெள்ளை துணியில் போட்டுக்கோங்க. போட்டு பிழிஞ்சிங்கன்னா தான் எந்த ஒரு திப்பியும் இல்லாமல் சாறு வந்து உங்களுக்கு கிடைக்கும். இஞ்சி சாறு, இந்த மிளகு, இஞ்சி சாறு, அதுக்கப்புறம் தேன் ஆட் பண்ணுறேன். தேன் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல மருந்துக்காக யூஸ் பண்ணுற தேன், பியூரான தேனாக வாங்கி வச்சு யூஸ் பண்ணுங்கள். இப்போ இது 3த்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு குழந்தைங்களுக்கு அப்படியே விரலில் எடுத்து நாக்கில் தடவி விட்டுருங்க. பெரியவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து 1 ஸ்பூன் துணியில் வந்து பிழிஞ்சியும் விடலாம். அப்படி இல்லைனா 1 ஸ்பூன் எடுத்து கொடுக்கலாம். இது வந்து ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிடலாம். காலையில் 1 ஸ்பூன், மதியம் 1 ஸ்பூன், ஒரு ஈவினிங் 1 ஸ்பூன்னு சாப்பிடலாம். ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்கும்னா 90s கிட்ஸுக்கெலாம் வந்து நம்ம சின்ன வயசில் இஞ்சி மரப்பான் சாப்பிட்ட டேஸ்ட் அப்படியே நமக்கு ஞாபகப்படுத்தும். இதுதான் நாங்கள் எங்கள் வீட்டில் யாருக்கு கோல்டு காஃப் வந்தாலும் ஃபாலோ பண்ணுவோம். இதே மாதிரி வேறு ஏதாச்சும் ஹோம் ரெமெடி உங்கள் பாட்டிலாம் சொல்லி கொடுத்து ஃபாலோ பண்ணது எதனா இருந்ததுன்னா எங்களுக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். பை.